தம்பி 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 இரு இரு நான் போய்க்கிறேன் செத்தேரு. இரு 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 பையன் போய்க்கிறேன்ப்பா. எப்பா இரு நான் போய்க்கிறேன். என்ன அறிவு இருக்கா நீ சொல்லிட்டு இருக்கேன்லடா. பயங்கரமா நாட்டு வெடி அந்த சுத்தோட சொல்றேன் நான் போய்க்கிறேன் சொல்றேன். என்ன வெடி வச்சிருக்கேன் சொல்லிட்டு தானே வர்றேன் நான். சொல்லிட்டு இருக்கேன் போயிடுறேன்ட்டு. எத்தனை தண்டி வெடியை வச்சிருக்கேன் பாரு. நாட்டு வெடி வெடிச்சுன்னா மூஞ்சி முறைலாம் செதறிக்க பக்கத்துல போட்டா என்ன புகையிற மாதிரி தெரியுதா இல்லையா? இதா வச்சா என்னன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேதா. புகையுது புகையுதுடா. போய்க்கிறேன் சத்து இருன்னு சொல்றேன்ல. இந்த ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கிற சும்மா விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கா. இருக்குக்கா ஏய் நீ எப்படி காப்பாத்தி விட்டு? ஐயோ இன்னும் கொஞ்சம் இருந்தா வெடிச்சிருக்கும். இந்த ஒரு டென்ஷன் படுத்தாத சொல்லிட்டியாமா. மூச்சு வாங்குது எனக்கு. என்ன நினைச்சிட்டு நீ செங்கோடு மண்டி உடைச்சு விட்டுருன்னு சொல்லிட்டியாமா. ஐயோ பேக்கு வேற இருக்குடா. அதுல பைசா வேற இருக்குடா. பேக்குல